எண்ணூரில் நடந்திருப்பது ஒரு மிகப்பெரிய ஒரு டிசாஸ்டர். கடந்த 2017ஆம் ஆண்டு நடந்த ஆயில் ஸ்பில்லை விட பெரிய பாதிப்பு ஏற்பட்டு பொசஸ்டலை ஆற்றிலிருந்து காசிமேடு பகுதி வரை 20 சதுர கிலோமீட்டர் கடலில் பாதிப்பு ஏற்பட்டதாக கோஸ்ட்கார்டோட அறிக்கை குறிப்பிட்டிருக்கு. வீடுகள்ல அடுப்பு பத்த வைக்காம சமைச்சு சாப்பிடாத ஒரு சூழல் இருக்கு. எங்க சமைச்சு சாப்பிட அடுப்பு பத்த வச்சா இந்த ஆயில் பத்திக்குமோ, ஒரு ஃபிளேமபிள் ஆயிருமோ அப்படின்ற ஒரு காரணத்திற்காக மக்கள் அவங்கள அன்றாட பயன்பாட்டுக்கு சாப்பிடாம அந்த இடத்துல 7 நாளா உட்கார்ந்துட்டு இருக்காங்க அப்படின்றது ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம். அப்ப மீனவர்களுக்கான இழப்பீடை நாம் வழங்க வேண்டும். வீடுகளுக்குள்ள எண்ணெய் புகுந்த அந்த மக்களுடைய அவர்களுக்கான இழப்பீடை வழங்க வேண்டும். ஊடகம், கார்ப்பரேட், அரசியல்வாதிகளின் கைப்பாவையாக அடிமைகளாக இருந்தது போதும். இனி சாட்டை எடுத்து சுழற்றும் நேரம் வந்துவிட்டது. ஊடக சுதந்திரத்திற்காக உங்களின் பங்களிப்பை இன்றே அளித்திடுங்கள். வணக்கம். சென்னைக்கு மிக அருகே இருக்கக்கூடிய ஒரு இண்டஸ்ட்ரியல் காரிடார் எண்ணூரின் நிலை என்ன? நீங்க பார்க்கக்கூடிய இந்த வீடியோவை கவனமாக பாருங்கள். எந்த அளவில் அங்க தண்ணீர் புகழ்ந்திருக்கிறதா, அல்ல கசிவு, எண்ணெய், ஆசிட், கெமிக்கல்ஸ் இது போன்ற விஷயங்கள் புகழ்ந்திருக்கிறதா என்று கிட்டத்தட்ட 4-5 அடி அளவில் அங்க இருக்கக்கூடிய வீடுகளில் குரூட் ஆயில் போன்ற சப்ஸ்டன்ஸ் புகழ்ந்திருக்கிறது. கடந்த 7 நாட்களாக எண்ணூருக்கு அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய மக்கள், எண்ணூரில் வசிக்கக்கூடிய மீனவர்கள் அனைவருமே இதே எண்ணெயில் மிதந்து கொண்டிருக்கிறார்கள். அரசாங்கம் இதை கண்டும் காணாமலையும் இந்த விஷயத்தை முடக்கக்கூடிய வேலையை மட்டும் பார்த்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எத்தனை ஊடகங்கள் இந்த விஷயத்தை எடுத்துக்காட்டினார்கள் என்று நீங்க பார்க்க வேண்டும். நேஷனல் மீடியாவில் இந்த விவகாரம் வெளியே வரவில்லை. வரலாற்றில் எத்தனையோ இது போன்ற இன்சிடென்ட்ஸ்கள் நடந்திருக்கிறது. போபாலில் நடந்த கேஸ் விபத்தை ஞாபகப்படுத்தி பாருங்கள். தெலங்கானாவில் இதே போன்ற ஒரு கேஸ் லீக் நடந்தது. இந்த இடத்தில் கேஸ் லீக் இல்லை என்றால் கூட இந்த இடத்தில் அதே அளவு பாதிப்பு ஏற்படலாம். காரணம், இது ஒரு சாதாரணமாக தண்ணீர் மட்டுமல்ல, இந்த இடத்தில் இருக்கக்கூடிய அந்த எண்ணெயுடைய ஸ்மெல்லை நீங்க பார்த்தீர்கள்னா அது ஒரு பெட்ரோலியம் கலந்த ஸ்மெல்லாக இருக்கிறது. அதாவது இந்த இடத்தில் தீ விபத்தும் நடக்கலாம். அங்க இருக்கக்கூடிய மக்கள் கிட்டத்தட்ட ஒரு 7-8 நாட்களாக வீட்டில் சமைக்காமல் இருக்கிறார்கள். அப்படி கேஸை பத்த வைத்தால் ஏதோ ஒரு தீ விபத்து நடந்துவிடும் என்கிற அந்த அச்சம் அங்க இருக்கக்கூடிய மக்களிடம் இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு 20 ஸ்கொயர் கிலோமீட்டர் பரப்பளவில் இந்த விபத்து, இந்த ஆபத்து நடந்திருக்கிறது. அங்க இருக்கக்கூடிய மீனவர்கள், அங்க வசிக்கக்கூடிய லோ இன்கம் குரூப், அங்கே வசிக்கக்கூடிய பல்வேறு மக்கள், குழந்தைகள், முதியோர்கள் எந்த அளவில் அங்கே வசித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று நீங்கள் இந்த படத்தை பார்த்தாலே உங்களுக்கு புரியும். இதை தாண்டி இதற்கான காரணம் யார் என்று நீங்கள் பார்த்தீர்களா? இந்தியன் ஆயில் கார்ப்பரேஷன், சென்னை பெட்ரோலியம் கார்ப்பரேஷன், இது போன்ற பல்வேறு யூனியன் கவர்மெண்ட் வழியாக நடக்கக்கூடிய கம்பெனிகள் அங்கே இருக்கிறது. எப்படி இந்த விபத்து நடந்தது? விபத்து நடந்ததற்கு பின் எந்த விதமான மெஷர்ஸை நீங்கள் எடுத்தீர்கள்? 2017ஆம் ஆண்டும் இதே போன்ற ஆயில் ஸ்பில் நடக்கும்போது பக்கெட் வழியாக அங்கே சுத்தம் செய்து பார்த்தார்கள். அந்த அளவில் ஒரு நெக்லிஜென்ஸ் இந்த இடத்தில் நடந்திருக்கிறது. ஸ்டேட் கவர்மெண்ட்டுடைய வேலை என்ன, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய வேலை என்ன, இவர்கள் தன்னுடைய வேலையை சரியாக பார்க்கிறார்களா இல்லையா என்கிற ஒரு மிக முக்கியமான கேள்வியுடன் இந்த விஷயத்தை நேரில் போய் சந்தித்து அங்கே இருக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களை ஆழமாக கிரவுண்டிலிருந்து அதற்கான ரிப்போர்ட்களை தயாரித்து வரக்கூடிய பூ உலகின் நண்பரின் பிரபாகரன் வீர அரசு, ஒரு என்விரான்மெண்ட் இன்ஜினியர், இவர் ஆழமான ரிசர்ச்சை செய்து அதற்கான ஒரு பல்வேறு ஸ்டேட்மெண்ட்களை கொடுத்து வருகிறார். அவரை நேரடியாக சந்தித்து இதை பற்றி இன்னும் ஆழமாக பேசலாம். பாருங்கள் சார். வணக்கம். வணக்கம். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20 ஸ்கொயர் கிலோமீட்டர் பரப்பளவில் இந்த பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. அந்த வீடியோவெல்லாம் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம், ஒவ்வொன்றாக எடுத்து காட்டி கொண்டிருக்கிறோம். எந்த அளவில் அந்த வீடியோவை பார்த்தாலே புரியும், அந்த அப்படியே தண்ணீரில் ஒட்டுமொத்த ஏரியாவே மிதந்து கொண்டிருக்கிறது. அந்த தண்ணீரை தண்ணீராக மட்டும் பார்க்க முடியவில்லை, அங்கே ஒரு எத்தனையோ டன் கணக்காக எண்ணெய் கசிவு நடந்திருக்கிறது. நடந்து போகும்போதே நீங்கள் பார்த்தீர்கள்னா அங்கே இருக்கக்கூடிய மக்கள், அவர்கள் எடுத்து காட்டக்கூடிய விஷயங்கள், அது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம போட்டு காட்டப் போகிறோம் இந்த ரிப்போர்ட்டில். ஆனால் அதற்கு முன்பு நீங்கள் அந்த இடத்திற்கு நேரடியாக போய் பார்த்து வந்திருக்கிறீங்க. அங்குள்ள நிலை என்ன, எப்படி இந்த ஒட்டுமொத்த இன்சிடென்ட் நடந்திருக்கிறது?
எண்ணூரில் நடந்திருப்பது ஒரு மிகப்பெரிய ஒரு டிசாஸ்டர். கடந்த 2017ஆம் ஆண்டு நடந்த ஆயில் ஸ்பில்லை விட பெரிய பாதிப்பு வந்து ஏற்பட்டிருக்கு. இப்ப இன்னைக்கு காலையில பாத்தீங்கன்னா கோஸ்ட் கார்டு கொடுத்த அறிக்கையின்படி 20 சதுர கிலோமீட்டருக்கு கடலில் இந்த எண்ணெய் வந்து கலந்திருக்கு. அதாவது பொசஸ்டலை ஆற்றிலிருந்து காசிமேடு பகுதி வரை 20 சதுர கிலோமீட்டர் கடலில் வந்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக கோஸ்ட் கார்டோட அறிக்கை குறிப்பிட்டிருக்கு. கடல்ல மட்டும் இல்லாமல் இந்த பொசஸ்டலை ஆறு எந்தெந்த பகுதிகள்லாம் இருக்கக்கூடிய இந்த கலிமுக கிராமங்கள் என்று சொல்லப்படக்கூடிய கிராமங்கள்லயும் இந்த பாதிப்பு இருக்கு. இப்ப நம்ம வந்து சவுத் சென்னையில, சென்ட்ரல் சென்னையில வீடுகள்ல வந்து வெள்ள நீர் வந்ததை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்ப 4 அடி 5 அடிக்கு வெள்ள நீர் வந்து மக்கள் தத்தளிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் எண்ணூரில் ஏற்பட்டுள்ளது டபுள் டிசாஸ்டர். வெள்ள நீரோட சேர்த்து இந்த எண்ணெய் வந்து வீடுக்குள்ள வந்திருக்கு. வீட்டுல ஒவ்வொரு கிராமத்திலும் வீட்டுல மக்கள் பாத்தீங்கன்னா 4 அடி 5 அடி ஆயிலுக்கு மத்தியில அவங்களோட வாழ்க்கையை வந்து நடத்திட்டு இருக்காங்க. இந்த ஆயில்னு சொல்லும் போது இது வந்து ஒரு அசாடஸ் ஆயில். அது கச்சா எண்ணெய் வந்து நேரடியாக திறந்து விடப்பட்டிருக்கு. அப்ப அந்த கச்சா எண்ணெயில பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பல்வேறு ஹார்ம்ஃபுல் சப்ஸ்டன்ஸ், அதாவது வால்டைல் ஆர்கானிக் காம்பவுண்ட்ஸ் இருக்கு. அது வந்து மூச்சு குழாய்க்கு போகும்போது சுவாச பிரச்சனை ஏற்படுது, மூச்சு குழாயில வந்து பாதிப்பு ஏற்படுத்துது, ஸ்கின் டிசீஸ் வருவதற்கு காரணமா இருக்கு. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் 7 நாளாக இந்த ஆயிலுக்கு வந்து எக்ஸ்போஸ் ஆயிருக்காங்க. அப்ப என்ன மாதிரி அவங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டு இருக்கு அப்படின்றது இன்னும் கண்டறியப்படாத ஒரு சூழல் தான் இருந்துட்டு. And it is also a flammable oil, right? நிச்சயமாக இது வந்து பாத்தீங்கன்னா இது நிச்சயமாக அந்த ஆயில்ல பாத்தீங்கன்னா பெட்ரோல் ஸ்மெல் தான் வருது, ஹெவியா பெட்ரோல் ஸ்மெல் வருது. அப்ப இது வந்து நிச்சயமாக இது வந்து க்ரூட் ஆயில்ன்றது ஒரு பெட்ரோல் ப்ராடக்ட்டுக்கு ஒரு இணையான குவாலிட்டியில இருக்கும் போது அது நிச்சயமாக ஒரு ஹைலி ஃபிளேமபிள் சப்ஸ்டன்ஸ். அப்ப மக்கள் அந்த ஒரு அச்சத்தின் காரணமாக வீடுகள்ல வந்து அவங்க வந்து அடுப்பு பத்த வைக்காம சமைச்சு சாப்பிடாத ஒரு சூழல் வந்துட்டு இருக்கு. எங்க வந்து சமைச்சு சாப்பிட அடுப்பு பத்த வச்சா இந்த இந்த ஆயில் வந்து பத்திக்குமோ, ஒரு ஃபிளேமபிள் ஆயிருமோ அப்படின்ற ஒரு காரணத்திற்காக மக்கள் அவங்கள அன்றாட பயன்பாட்டுக்கு சாப்பிடாம அந்த இடத்துல வந்து 7 நாளா உட்கார்ந்துட்டு இருக்காங்க அப்படின்றது ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம். எண்ணூர் பகுதியில் வசிக்கக்கூடிய மக்கள் எந்த நிலையில் இருக்கிறார்கள், அவர்களுக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் என்ன, கடந்த 7 நாட்களாக அங்க இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட்ஸ், அங்க இருக்கக்கூடிய ஆஃபிஷியல்ஸ் அவர்கள் எந்த விதமான நம்பிக்கையை கொடுத்திருக்கிறார்கள், அவர்களுக்கான இந்த துயரத்திலிருந்து மீட்டெடுப்பதற்காக என்னெல்லாம் வழிகள் இருக்கிறது என்கிற அனைத்து விஷயத்தையுமே அங்க இருக்கக்கூடிய மக்களே நேரடியாக பேசியிருக்கிறார்கள். அந்த வீடியோக்களை நீங்க பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இங்கே 8 மீனவ கிராமங்கள் வந்து இந்த ஆற்றுப்படுகையில் வந்து தொழில் செஞ்சுருக்கிறாங்க. அப்போ இந்த 8 மீனவ கிராமங்களோட வாழ்வாதாரம் கிட்டத்தட்ட ஒரு 600 படகுகளுக்கு மேலே இங்கே இருக்குது. வலைகள், தொழில்கள் எல்லாமே ஒட்டுமொத்தமாக முடங்கி போயிருக்குது. இந்த மீனவ கிராமங்களுக்கு உடனடியாக வந்து போர்க்கால அடிப்படையில் வந்து நிவாரணம் வழங்கணுன்றது எங்களோட கோரிக்கை. ஆயில், எம்ஆர்எல் ஆயில், சிபிசிஎல் ஆயில்னு தான் எல்லாமே இருக்கிறோம். அவங்க தான் எல்லாம் பாதிப்புக்கு காரணம் அவங்க தான். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வரும். இந்த வருஷம் தான் வந்து அளவுக்கு அதிகமான ஆயில் இந்த ஆற்றுல நிறைஞ்சி போச்சு. இந்த ஆயில் வந்தது மட்டும் இல்லாத பாதிப்பு வந்து நான் ஆற்றுக்கே வர முடியாத அளவுக்கு ஆகி போச்சு சார். தொழிலுக்கே போகல, யாருமே தொழிலுக்கே போகல. இந்த பாதிப்பு வந்து எல்லாருக்கும் மீனவர்களுக்கும் ஒரு முக்கியமான பாதிப்பு ஆகி போச்சு. இப்போ இன்றைக்கி தொழில் போகலன்னா யார் பார்த்தாங்க? வந்து 2 நாள் விழுந்தாச்சு, வலிக்கு விழுந்து அதனாடி யார் கட்டி நின்றுட்டாங்க. இந்த பாதிப்பு வந்து மக்களுக்கு எல்லாருக்கும் குடும்பம் மொத்த மீனவனுக்கும் பாதிப்பாரி ஆகிப்போச்சு. அது கடலுக்கு போனாலையும் கடலில் சரியான வருமானம் இல்லை. அந்த ஆயில் கடலுக்கு போனாலும் கரையும் மீன் வராமலே போயிடுச்சு. மீன் கரைக்கே வராமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. தொழிலுக்கு போனவங்க 2 தொழில் போச்சு போட்டு கடலுக்கு, அவங்களும் மீன் கிடைக்கல. பிரபாகரன் சார், அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பேசியதை நீங்களும் கேட்டிருக்கிறீர்கள், நானும் கேட்டேன். இதை தாண்டி இது போன்ற விபத்துக்கள், இதை தடுப்பதற்காக எந்த விதமான விஷயங்களை அரசாங்கம் எடுத்திருக்கிறது? இது எந்த அளவில் டேஞ்சரஸாக மாறலாம்? முதல்ல செய்ய வேண்டிய விஷயம் வந்து அந்த லீக்கை வந்து ஃபர்தரா டெவலப் ஆகாம ஸ்டாப் பண்ணணும். அந்த விஷயமே இன்னும் வந்து முன்னெடுக்கப்படல. நேத்திக்கு இரவு வரைக்கும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மீனவர்கள் நம்மளை தொலைபேசியில் அழைத்து தெரிவிச்சது என்னன்னா, அந்த சம்பந்தப்பட்ட சிபிசிஎல், சென்னை பெட்ரோலியம் கார்பரேஷன் லிமிடெட்ல இருந்து ஆயில் லீக் இன்னும் தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு, அது வந்து அந்த ஸ்டாப் ஆகல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப முதல்ல செய்ய வேண்டியதே அந்த இருக்கிற அந்த ஆயில்ல வந்து மறுபடியும் லீக் ஆகாம நிறுத்தி வைக்கணும். ஸோ அந்த விஷயமே இன்னும் வந்து முன்னெடுக்கப்படல. இன்னொன்று முக்கியமாக இந்த பகுதியில வந்து மக்கள் வீடுக்குள்ள வந்திருக்குது, 7 நாளா மக்கள் எக்ஸ்போஸ் ஆயிருக்காங்கன்னு பட்சத்துல அவங்களுக்கு ஹெல்த்ல இது என்ன மாதிரி பாதிப்பு இருக்கு அப்படின்றத நம்ம கண்டறியணும். ரொம்ப முக்கியமா இவர்களை வந்து வேறு பாதுகாப்பான இடத்துக்கு அப்புறப்படுத்த வேண்டும்.
அப்ப அப்புறப்படுத்தி விட்டு இவர்களுக்கான மருத்துவ சிகிச்சையை உடனடியாக வழங்க வேண்டும். மருத்துவ ஹெல்த் ஸ்டடி வந்து இவங்களுக்கு ஒரு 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 மருத்துவ நிபுணர் குழு கொண்டு இவங்களுக்கு வந்து ஹெல்த் செக்அப் வந்து மேற்கொள்ளணும். இதற்கு வந்து அரசு வந்து உடனடியாக நடவடிக்கை செய்ய வேண்டும். இதுவரைக்கும் இது வந்து நடக்கல. இப்ப அதே மாதிரி இந்த பகுதியில வந்து இங்க மக்கள் வீடுகள்ல உள்ள பாதிப்பு மட்டும் கிடையாது, பெரிய அளவிலான சுற்றுச்சூழல் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. கொசஸ்டலை ஆற்றிலும் இந்த கழிவுநீர் கலந்திருக்கு. அதே நேரத்துல எண்ணூர் கிரீக்னு அழைக்கக்கூடிய இந்த எண்ணூர் முகத்துவார பகுதிகளில் எண்ணெய் கசிவுன்றது ஒரு பெரிய அளவுல வந்து பாதிப்பு ஏற்படுத்தி இருக்கு. எண்ணூர் கிரீக், அதாவது இந்த எண்ணூர் முகத்துவாரம் என்பது மீன்கள் வந்து முட்டையிட்டு குஞ்சு பிரிக்கக்கூடிய ஒரு பிரீடிங் கிரவுண்டாக இருக்கு. அப்ப இந்த பகுதியில தான் பாத்தீங்கன்னா இந்த சுற்றுவட்டார பகுதிகளுக்கான மீன் உற்பத்தி அப்படின்றதுல முக்கியமான பங்கு வகிப்பது எண்ணூர் கழிமுகம். அது ரொம்ப ஈக்காலஜிக்கலா சென்சிட்டிவான ஒரு ஏரியா. அப்ப அந்த பகுதியில இந்த இந்த எண்ணெய் கசிவு இந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தி இருக்குன்னா அதை சரி செய்வதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். அந்த பகுதியுடைய மீனவர்களுடைய வாழ்வாதாரம் இதை நம்பி இருக்கு. பல்லாயிரக்கணக்கான மீனவர்கள் இதை இந்த எண்ணூர் கழிமுகத்தை நம்பி அவர்களுடைய வாழ்க்கையை வந்து நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். அப்ப அங்க இருக்க மீனவர்கள் வைக்கிற ஒரு முக்கியமான கேள்வி என்னன்னா, இந்த எண்ணெயை சுத்தம் செய்வதற்கு எத்தனை மாதங்கள் எடுக்கும்? இது வந்து சாதாரண ஒரு பாதிப்பு இல்ல. 6 மாசம் 8 மாசம் கூட ஆகலாம் இந்த எண்ணெயை வந்து நீங்க முழுமையா சுத்தம் பண்ணி செஞ்சு முடிக்கிறதுக்கு. அப்ப 8 மாதம் வரைக்கும் எங்களுடைய வாழ்வாதாரம் என்னவாகும்? அப்ப மீனவர்கள் வந்து 8 மாசம் வந்து தொழில் இல்லாமல் மீன்பிடி இல்லாமல் நாங்க எங்களுடைய குடும்பத்தை எப்படி ரன் பண்ண முடியும் அப்படின்ற முக்கியமான கேள்வியை வந்து மீனவர்கள் முன்வைக்கிறாங்க. அப்ப மீனவர்களுக்கான இழப்பீடை நாம் வழங்க வேண்டும். வீடுகளுக்குள்ள எண்ணெய் புகுந்த அந்த மக்களுடைய அவர்களுக்கான இழப்பீடை வழங்க வேண்டும். இது பெரிய வந்து ஒரு இழப்பு. அப்ப இதுக்கான மக்களுடைய இழப்பீடும் என்விரான்மெண்டல் காஸ்ட் இது எல்லாம் யார் ஏற்றுக்கொள்ள வேண்டும்னா சம்பந்தப்பட்ட குற்றம் இழைத்த இந்த நிறுவனம் தான் வந்து இதுக்கான பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்ப தமிழ்நாடு பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு முறையாக ஒரு ஆய்வை மேற்கொண்டு எவ்வளவு தூரம் வந்து இதற்கான வந்து சேதம் ஏற்பட்டிருக்கு, எவ்வளவு லாஸ் அண்ட் டேமேஜ் அப்படின்றத கண்டறிந்து அறிக்கை கொடுத்து அந்த நிதியை இந்த சம்பந்தப்பட்ட நிறுவனத்திடம் பெற்றது மக்களிடம் கொடுக்க வேண்டும். அதுதான் ஒரு நல்ல ஒரு நீதியாக அந்த மக்களுக்கு இருக்கும். உடனடியாக இந்த வேலையை வந்து இவர்கள் செய்ய வேண்டும். அதே நேரத்தில் கிளீனிங் ப்ராசஸ், அப்ப இதை கிளீன் பண்றது அப்படின்றது நமக்கு தெரியும். 2017 வந்து இங்க ஆயில் ஸ்பின் கடல்ல ஆனப்ப பக்கெட் வச்சு அள்ளிட்டு இருந்த சமூகம் தான் நம்ம. அப்ப அந்த மாதிரியான ஒரு அலட்சியமான ஒரு போக்கு இல்லாமல் ஒரு இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட்ல ஒரு ஆயில் வந்து எந்த ஸ்டாண்டர்ட்ல வந்து நம்ம சுத்தம் செய்யணுமோ அந்த மாதிரியான ஒரு இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட்ல இந்த ஆயிலை வந்து நவீன தொழில்நுட்பத்தோட வந்து நம்ம சுத்தம் செய்யணும். முதல் கட்டமாக அந்த இடத்துல இன்னமும் ஆயில் ஸ்பில் ஆகாம தடுக்கணும். நிறைய மெஷ் வந்து அமைத்து அந்த இடத்துல ஃபில்டர் பண்ணி இந்த ஆயிலை வந்து முதல்ல வந்து நம்ம பிரித்து எடுக்க வேண்டும். மேல வந்து நிறைய ஆயில் வந்து உங்களுக்கு அடர்த்தியா டென்சிட்டியா வந்து அது வந்து தங்குறத நம்ம வந்து பார்க்க முடியுது. ஸ்கிம்மர்ஸ் யூஸ் பண்ணி அந்த ஆயிலை வந்து நம்ம ரிமூவ் பண்ணணும். அது இல்லாம கடல்ல கொட்டி இருக்க ஆயிலை வந்து ரிமூவ் பண்றதுக்கு அதுக்கான பிரத்யேகமான வெசல்ஸ் இருக்கு. இந்த ஆயில் ஸ்பில்ல வந்து கண்ட்ரோல் பண்றதுக்கான அதை வந்து நம்ம சுத்தம் செய்வதற்குனே தனியாக கப்பல்கள் இருக்கு. அதை வரவழைத்து நாம வந்து அதை சுத்தம் செய்யணும். இப்படி பல்வேறு நடவடிக்கைகள் இன்னும் அங்க தேவையாக இருக்கிறது. இன்னும் ஆரம்ப அளவில் கூட எந்த ஒரு நடவடிக்கைகளும் அங்க முன்னெடுக்கப்படவில்லை. அமைச்சர்கள் வருகிறார்கள், அதிகாரிகள் வருகிறார்கள், பார்வையிடுகிறார்கள், இவ்வளவு பிரச்சனை இருக்கின்றதை ஒத்துக்கொள்கிறார்கள், அதை அக்னாலஜ்மெண்ட் செய்யறாங்க. ஆனா இன்னும் வந்து ஆக்ஷன்ல வந்து இன்னும் எதுவும் நடக்காம இருக்கு. உடனடியாக தமிழ்நாடு அரசாங்கம் இதுல தலையிட்டு நடவடிக்கைகளை முடுக்கிவிட வேண்டும் என்பதை பூவுலகின் நண்பர்கள் சார்பாக கோரிக்கையாக வைக்கிறோம். இந்தியன் ஆயில் கார்பரேஷனாக இருக்கட்டும் அல்ல சென்னை பெட்ரோலியம் கார்பரேஷன் லிமிடெடாக இருக்கட்டும், இது போன்ற இன்னும் பல்வேறு யூனியன் கவர்மெண்ட்க்கு கீழே இயங்கக்கூடிய ஆர்கனைசேஷன்ஸ் அங்கே இருக்கு. அப்போ யூனியன் கவர்மெண்ட் சார்பாக எந்த விதமான பதில் அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள்? இதற்கான எந்த விதமான நிவாரண பணியில் யூனியன் கவர்மெண்ட் இறங்கி இருக்கிறது அல்ல நேரடியாக சிபிசிஎல இறங்கி இருக்கிறார்கள்? அப்படி பணி எதுவும் நடந்திருந்தால் யூனியன் கவர்மெண்ட் சார்பாகவோ இல்லை சம்பந்தப்பட்ட இந்த மத்திய நிறுவனங்கள் சார்பாகவோ எந்த ஒரு நடவடிக்கையும் இதுவரை மேற்கொள்ளப்படவில்லை. அப்ப ஒரு டிசாஸ்டர் நடக்குது, ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது அப்படின்னா சம்பந்தப்பட்ட நிறுவனம் தான் முதலில் புகாரை தெரிவிக்கணும். எங்க கம்பெனில இப்படி லீக் ஆயிடுச்சு, இதனால பாதிப்பு இவ்வளவு ஏற்படக்கூடும், இந்த அளவுக்கு ஆயில் ஸ்பில் நடந்திருக்குன்றத ஃபர்ஸ்ட் ரிப்போர்ட் பண்ண வேண்டிய பொறுப்பே இந்த நிறுவனத்திடம் தான் இருக்கு. ஆனால் அந்த நிறுவனம் அப்படி செய்யவில்லை. தமிழ்நாடு பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு 24 hours மானிட்டர் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப அவர்கள் வந்து ரிப்போர்ட் கொடுக்கணும். அப்ப எப்படி இந்த ரிப்போர்ட்டிங் எப்படி நடக்குது அப்படின்னா, மக்கள் வந்து இந்த பிரச்சனையை கண்டறிந்து போராட்டம் நடத்தி அது ஒரு தொலைக்காட்சி வாயிலாக வந்து தெரிய வந்து பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டுக்கு அதன் மூலயமாக இது தெரிய வந்துதான் பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு ஆய்வுக்கு மேற்கொண்டிருக்காங்க.
அப்ப முதல்ல இது வந்து அக்கௌண்டபிலிட்டியா இருக்க வேண்டிய அந்த நிறுவனம் அதை தட்டகழித்து இருக்கு அப்படின்றத இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, இவ்வளவு பிரச்சனை வந்ததுக்கு பிற்பாடு மக்களுக்கு பொதுமக்களுக்கு இவ்வளவு தூரம் இதை பத்தி தெரிந்த பிற்பாடாவது இந்த சிபிசிஎல் நிறுவனம் வந்து இதுல வந்து தலையிட்டு இருக்கும். ஆனா இன்ன வரைக்கும் அதை கிளீனிங் பண்ற ப்ராசஸ்லாம் அவங்க வந்து இறங்கல. இப்ப இன்றைக்கு காலையில மதிப்புக்குரிய அமைச்சர் சுற்றுச்சூழல் அமைச்சர் மெய்யநாதன் அவர்கள் குறிப்பிட்ட பொழுது கூட சொன்னார். அது இப்போ இந்த சிபிசிஎல் நிறுவனம் வந்து ஜேசிபி உதவி கொண்டு சின்ன படகுகள் உதவி கொண்டு இதை வந்து கிளீன் பண்றதுக்கான ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ண போவதாக சொல்லியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. பட் 7 நாட்களாக அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அங்கே தான் வசித்து கொண்டிருக்கிறார்கள். 7 நாட்கள் வரை எந்த விதமான நிவாரண பணியும் இவர்கள் தொடங்கவில்லை, கிளீனிங் ப்ராசஸ் இன்னும் தொடங்கவில்லை. ஆனால் இப்போ தான் தொடங்குவார்கள் என்கிற தகவலே வெளிவந்திருக்கிறது. அப்போ இந்த 7 நாட்களாக நீங்கள் சொல்லும்படி அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எக்ஸ்போஸ் ஆகியிருக்கிறார்கள். எத்தனையோ மாநிலங்களில் இது போன்ற ஆயில் ஸ்பில்லாக இருக்கட்டும் அல்ல அசிடிக் கண்டென்ட்டாக இருக்கட்டும், அதில் மக்கள் எக்ஸ்போஸ் ஆகும்போது பல்வேறு பாதிப்புகள், இன்னும் சொல்ல போனால் பல்வேறு இடங்களில் உயிரே போயிருக்கிறது. உதாரணத்திற்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெலங்கானாவில் ஒரு இன்சிடென்ட் நடந்தது ஒரு வருஷத்துக்கு முன்பு. அதே மாதிரி போபால் கேஸ் ஸ்ட்ராட்டஜியை இன்னும் நம்ம மறக்க முடியாது, ரைட்? ஸோ இது போன்ற விஷயங்கள் நடக்கும்போது அரசாங்கத்துடைய கவனம் அல்ல அரசாங்கம் எடுக்கக்கூடிய மெஷர்ஸ் எவ்வளோ மக்களுக்கு எதிராக இருக்கிறது என்பது ரொம்பவே திட்ட தெளிவாக தெரிகிறது சார். ஸோ அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய நிலை, அவர்களை எவ்வளோ சீக்கிரமாக அங்கிருந்து எவாக்குவேட் செய்ய வேண்டும் என்கிற ஒரு விஷயம் நீங்களும் புரிகிறீர்கள், எனக்கும் புரிகிறது. ஆனால் ஏன் இந்த டீலே? ஸ்டேட் கவர்மெண்ட் அங்கே போய் அங்கே இருக்கக்கூடிய நிவாரண பணிகளை தொடங்கியிருக்க வேண்டும். இன்றைக்கி கூட வெறும் ஸ்டேட்மெண்ட் தான் வெளியில் வருதே ஒழிய, ஓகே நாங்கள் வந்து துவக்க போகிறோம் என்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறார்கள் ஒழிய இதை தாண்டி எதுவுமே அவர்கள் சொல்லவில்லையே. 7 நாளா இந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்குங்க. அங்க பாதிப்புன்றது 7 நாட்களா தொடர்ந்து இருந்துட்டு இருக்கு. அப்ப இப்ப சிபிசிஎல் வந்து நடவடிக்கைகள் எடுக்க போறோம், என்னென்ன பண்ண போறோம்ன்றதை இன்னைக்குதான் அறிவிச்சிருக்காங்க. இன்னும் எப்ப அவங்க வந்து ஃபீல்டுக்கு வர போறாங்க அப்படின்னு தெரியல. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரச்சனையை மூடி மறைப்பதற்கான நடவடிக்கைகள் தான் எடுக்கப்பட்டு இருக்கு. அப்ப இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்ட் கொடுத்த அறிக்கையின்படி ஒன்லி ட்ரேஸ் லெவல் ஆஃப் ஆயில் தான் வந்து நம்ம இருந்துச்சு, இதனால பெரிய பாதிப்பு கிடையாது, எண்ணூர் கலிமுகத்துல எந்த பாதிப்பும் இல்லை அப்படின்னு சொல்லி பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு அறிக்கை கொடுத்திருந்தாங்க. அது ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. இவ்வளவு ஊடகங்கள், இவ்வளவு ட்ரான் ஷாட்ஸ் இருக்கு, இவ்வளவு வீடியோஸ் இருக்கு, இவ்வளவு எவிடன்ஸ் வந்து நமக்கு இருந்த போதிலும் அது எப்படி நம்ம ட்ரேஸ் ஆஃப் ஆயில்ஸ் நம்ம எப்படி நம்ம குறிப்பிட முடியும்? அப்ப இந்த மாதிரி நிறுவனத்தை வந்து காப்பாற்றும் முயற்சியில் பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு வந்து செயல்பட்டது ரொம்ப ஒரு அதிர்ச்சியாக இருக்கு. என்ஜிடில வந்து பாத்தீங்கன்னா நேஷனல் கிரீன் ட்ரிபியூனலுடைய சவுத் இந்தியா பெஞ்ச் வந்து இது தானாக முன் வந்து ஒரு சூமோட்டோ கேஸாக விசாரித்து கொண்டிருக்கிறார். விசாரணை போது என்ஜிடி நீதிபதி கேட்ட கேள்வி இதுதான், இவ்வளவு பெரிய டிசாஸ்டர் நடந்திருக்கு, இது எப்படி நீங்க ட்ரேஸ் ஆஃப் ஆயில்னு நீங்க குறிப்பிட முடியும் அப்படின்னு ஒரு முக்கியமான கேள்வியை வந்து எழுப்பியிருக்காரு. அப்ப இப்ப தமிழ்நாடு அரசாங்கத்தை நம்ம மொத்தமா வந்து நம்ம குறை சொல்லிட முடியாது. இப்ப இந்த அரசாங்கத்துல இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட்ஸ், ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் வந்து அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய சீர்கேடு முறைகேடு அப்படின்றது இந்த இடத்துல பெருசா நம்ம கவனிக்க வேண்டியது இருக்கு. ஏன்னா இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் என்ஜிடில தமிழ்நாட்டுடைய நீர்வளத்துறையோடைய அறிக்கை என்ன சொல்லுதுன்னா 5 கிலோமீட்டர் ரேடியஸ்க்கு பாதிப்பு இருப்பதாக சொல்லுது. ஆனால் பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டுடைய ரிப்போர்ட் வந்து ட்ரேஸ் ஆஃப் ஆயில் தான் இருக்கு, ஒன்னும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லுது. அப்ப இந்த 2 தமிழ்நாடு அரசு டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளேயே இவ்வளவு மாறுபட்ட கருத்து இருக்கு அப்படின்னா பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு எவ்வளவு ஒரு தவறான ஒரு ரிப்போர்ட்டை வந்து இங்க முன் வச்சிருக்காங்க அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ட்ரேஸ் ஆஃப் ஆயில்னு சொல்றாங்க. இந்த வீடியோவை நீங்களே பாருங்க. இது ட்ரேஸ் ஆஃப் ஆயிலா அல்ல ஒட்டுமொத்த பகுதியே ஆயிலுக்குள் முழுகி நிற்கிறதா என்று நீங்களே நேக்கட் ஐஸ்ல பார்க்கலாம். அதாவது நீங்க நேரடியாக கண்ணாலே அந்த எண்ணெயை பார்க்கலாம். பட் ரிப்போர்ட் வெளிக்காட்டுவது ஒரு சில இடங்களில் ட்ரேஸ் ஆஃப் ஆயில் இருப்பதாக கூறியிருக்கிறார்கள். இதுவே எவ்வளவு பெரிய பித்தலாட்டம் என்று நீங்க பாருங்கள். அந்த வீடியோவை நீங்க பார்க்க வேண்டும், பாருங்கள். இப்ப ட்ரேஸ் ஆஃப் ஆயில்னு குறிப்பிட்டதை நீதிபதி அவர்கள் கண்டிச்சிருக்காங்க. ட்ரேஸ் ஆஃப் ஆயில்னா ஒரு இடத்துல இருந்தா அதை நீங்க ட்ரேஸ் ஆஃப் ஆயில் சொல்லலாம். இத்தனை கிராமங்கள் பாதிக்கப்பட்டிருக்குது. இப்ப நாங்க பூவுலகி நண்பர்கள் சார்பாக நாங்கள் எங்கள் குழு நேரில் சென்று நாங்கள் பார்வையிட்டோம். இது எண்ணூர்ல இருக்கக்கூடிய எர்ணாவூர் பகுதி, விபி நகர், அங்க இருக்கக்கூடிய ஆதி திராவிடர் குடியிருப்பு, நெட்டுக்குப்பம், தாளங்குப்பம்,
சாட்டான்காடு, இந்த மாதிரி பல்வேறு கிராமங்கள் வந்து கடுமையா பாதிக்கப்பட்டிருக்கு. 4 அடி 5 அடி அளவுக்கு ஆயில் வந்து வீடுக்குள்ள புகுந்திருக்கு. இப்ப இவ்வளவு வாஸ்ட் ஏரியா பாதிக்கப்பட்டிருக்கும் போது எப்படி ட்ரேஸ் ஆஃப் ஆயில்னு வந்து சொல்ல முடியும்? அது நிச்சயமாக பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டோட அறிக்கையை நம்ம வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. சம்பந்தப்பட்ட அதிகாரி யார் அந்த அறிக்கையை கொடுத்தா, அவர்களுக்கான இன்டென்ஷன் என்ன அப்படின்றதெல்லாம் கண்டறிந்து அவர்களுக்கான அந்த தண்டனை என்பது வழங்கப்பட வேண்டும். இங்க சம்பந்தப்பட்ட நிறுவனம் வந்து ஒரு கடுமையான நடவடிக்கை வந்து எடுக்கப்பட வேண்டும். ஏன்னா இது வந்து முதல் தடவை கிடையாது. இப்ப வந்து அங்க பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு ரிப்போர்ட்டின் படி இது ஒரு ஆக்சிடென்ட் எதர்ச்சியாக நடந்த ஒரு விஷயமாக குறிப்பிட்டிருக்காங்க. ஆனால் இது எதர்ச்சியாக நடந்ததாக பார்க்க முடியவில்லை. அங்க இருக்கக்கூடிய மீனவர்கள் வந்து இது வந்து எதர்ச்சியாக நடந்ததாக ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது முதல் முறை நடக்கிற ஒரு விஷயம் கிடையாது. தொடர்ச்சியாக எண்ணூர் பகுதியில் இருக்கக்கூடிய தொழிற்சாலைகள் தங்களுடைய கழிவுகளை எண்ணூர் முகத்துவாரத்தில் திறந்து விடுவதை ஒரு வாடிக்கையாக வைத்திருக்கிறார். எப்போதெல்லாம் அங்க மழை பெய்யுதோ, எப்போதெல்லாம் வெள்ளம் வருதோ, அந்த நேரத்துல அவங்களுடைய எஃப்ளூவன்ட்டை திறந்து விடுறத ஒரு வாடிக்கையாகவே வைத்திருக்கிறாங்க. இந்த மாதிரி பல்வேறு இன்சிடென்ட்ஸ் 2015 வெள்ளத்துல நம்ம பார்த்திருக்கோம், 17ல பார்த்திருக்கோம், 20, 21 அடுக்கி கொண்டே போகலாம் இங்க நடந்த வயலேஷனை. இதே இப்போ குற்றம் அளித்திருக்கக்கூடிய இந்த சிபிசிஎல் நிறுவனம் கடந்த 6 மாதத்துக்கு முன்னாடி வந்து ஏர் பொல்யூஷன் வந்து ஈடுபட்டுச்சு. அப்ப கடுமையான ஏர் பொல்யூஷன், தொடர்ச்சியான ஏர் பொல்யூஷன் வந்து அவங்க ஈடுபட்டிருக்காங்க. அப்ப சிபிசிஎலோட ஏர் பொல்யூஷனை கண்டறிவதற்காக எவ்வளவு தூரம் அதனால என்விரான்மெண்டல் இம்பாக்ட் ஏற்பட்டிருக்கின்றதை கண்டறிவதற்காக தமிழ்நாடு அரசாங்கமே நிபுணர் குழு அமைத்தார்கள். இஸ்ரோ சயின்டிஸ்ட் உட்பட பல நிபுணர்களை உள்ளடக்கிய நிபுணர் ஆய்வுக்குழு சிபிசிஎலோடைய வயலேஷனை கண்டறிவதற்காக அமைக்கப்பட்டுச்சு. அந்த ரிப்போர்ட்டும் பொது வெளியில இருக்கு. அதற்கான நடவடிக்கைகள் என்ன எடுக்கப்பட்டது அப்படின்ற கேள்வி இன்னும் இருந்து வரும் சூழலில் இன்னொரு வயலேஷன்ல இவங்க ஈடுபட்டிருக்காங்க. ஒரு வருஷத்துல 3/4 நாட்கள் வந்து ஏர் பொல்யூஷன் வந்து இவங்க விதிமீறல்கள்ல ஈடுபட்டிருக்கு சிபிசிஎல் நிறுவனம். இப்படி தொடர்ச்சியாக விதிமீறலில் ஈடுபட்டு கொண்டு இருக்கிற நிறுவனம், தொடர்ச்சியாக வெள்ளம் வரும்போது இவங்க எஃப்ளூவன்ட்டை திறந்து விடக்கூடிய நிறுவனம், இதையும் தெரிந்தே செய்திருக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் மக்களிடையே வந்து அந்த ஒரு கேள்வி வந்து இருந்துட்டு இருக்கு. அப்ப தொடர்ச்சியாக ரெகுலர் வயலேட்டர் என்ற அடிப்படையில் இவர்கள் மேல கிரிமினல் அஃபென்ஸ் வந்து இது வந்து ஏதோ ஒரு ஃபைன் போட்டு இதை வந்து அவங்கள வந்து தண்டிக்கிறது மட்டும் பத்தாது. இதை கிரிமினல் அஃபென்ஸாக கன்சிடர் பண்ணி அந்த தொழிற்சாலை மீது ஒரு கடினமான ஒரு காட்டமான நடவடிக்கையை பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு எடுக்க வேண்டும் அப்படின்றது பூவுலகின் நண்பர்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி இதை பற்றி இவ்வளோ ஆழமாக எடுத்துக்காட்டியதற்காக மிக்க மிக்க நன்றி. கூடிய சீக்கிரம் அரசாங்கம் அங்கே இருக்கக்கூடிய மக்களை மீட்டெடுப்பார்கள், அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு தேவைப்படக்கூடிய அனைத்து விஷயங்களுமே செய்து கொடுப்பார்கள். அதே நேரத்தில் மிஸ்டர் பிரபாகரன் கூறியபடி இது போன்ற நிறுவனங்கள் மீது ஒரு கடுமையான நடவடிக்கை எடுக்காதவரை இது போன்ற விஷயங்கள் நடந்து கொண்டே இருக்கும். இதை தடுப்பதற்கான பல்வேறு விஷயங்களை நாம் அனைவருமே ஒன்று கூடி சேர்ந்தால் மட்டும்தான் இதிலிருந்து மக்களை மீட்டெடுக்க முடியும் என்பதை நான் மிகவும் ஆழமாக நம்புகிறேன். இந்த வீடியோவை தயவு செய்து பகிருங்கள். ஏன்னா இந்த இன்சிடெண்ட் வந்து பல்வேறு ஊடகங்களில் சரியாக கவர் செய்யப்படவில்லை. பல இடங்களில் தண்ணீர் வந்திருக்கலாம், தண்ணி போயிருக்கலாம், ஒரு சில நஷ்டங்கள் ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் இந்த இடத்தில் நடந்த விபத்துன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 அடி வீட்டுக்குள் ஆயில் லீக் ஆகியிருக்கிறது, ஆயில் புகுந்திருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அதே ஆயிலில் எக்ஸ்போஸ் ஆகியிருக்கிறார்கள். இதை தாண்டி நீங்கள் பார்த்தீர்கள்னா அவர்களுடைய உடல் பாதிப்பாக இருக்கட்டும், அல்ல அங்கே இருக்கக்கூடிய சுற்றுச்சூழலாக இருக்கட்டும், இது அனைத்தையுமே சரி பார்ப்பதற்காக 8 மாதமோ 10 மாதமோ அல்ல ஒரு சில வருடங்கள் கூட பிடிக்கலாம். அப்போது இந்த விபத்திற்கான ரிப்போர்ட்டிங் ஏன் சரியாக நடக்கவில்லை, இதுவும் ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. இதை நாங்கள் தொடர்ந்து நேஷனல் மீடியாவிலும் எடுத்து செல்ல முயற்சி எடுத்து கொண்டிருக்கிறோம். நாளைக்கு நேரடியாக நானும் முடிந்தால் பிரபாகரன் சார் 2 பேருமே களத்தில் இறங்கி அங்கே இருக்கக்கூடிய கிரவுண்ட் ரிப்போர்ட்டை உங்களிடம் கொண்டு வருவதற்காக நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். இது ஒரு தொடக்கம் மட்டும்தான். இந்த விஷயத்தை ரொம்பவே ஆழமாக கவனமாக ரிப்போர்ட் செய்வதற்கான வேலை அவசியம் இருக்கிறது. இந்த வீடியோவை பகிருங்கள் சார். தேங்க்யூ ஸோ மச். நன்றி. ஊடகம் கார்ப்பரேட் அரசியல்வாதிகளின் கைப்பாவையாக அடிமைகளாக இருந்தது போதும். இனி சாட்டை எடுத்து சுழற்றும் நேரம் வந்துவிட்டது. ஊடக சுதந்திரத்திற்காக உங்களின் பங்களிப்பை இன்றே அளித்திடுங்கள்.